கை வச்சுருக்கான் எல்லாம் கையை வைக்காமல் எவனும் பண்ண முடியாது. வியாபாரம் தொழிலே பண்ண முடியாது. இதில் மாட்டேன் டேரக்டர் வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து இந்த இருக்காருல, அதாவது மார்க்கெட் வரல, அது வந்து லோன்னு அலையுது. அப்போ சொல்ல டேரக்டர் நம்ம வந்து கூப்பிடுறது நல்லா ஒரு படம் நம்ம வந்துச்சு நல்லா ஓடிச்சு என்ன போட மாட்டேன்னு வா ஒரு நாள் மீட்டிங்கில் அட்டன் பண்ணாவா. இப்போ சரத்குமார் பொண்ணு கேட்காம வரலட்சுமியா வரலட்சுமி மேடம் கம்ப்யூட்டருக்கா மேடம் இல்லை காட்டு அவங்க சார்ஜை காட்டுறேன் உள்ளே இருக்குப்பா அடிக்கிற அந்த இது இருக்குது ரெக்கா ரெக்கெல்லாம் இருக்குங்களா? அது சொல்லிட்டு மறுபடியும் வாங்க நீ வேறு வீடியோவில் ரெக்கார்ட் ஆகணும் நீ பார்த்ததுலாம் பரவாயில்ல. ஒரே